இந்த செய்தியை உங்களுக்கு வழங்குவது டைனமிக். 34 ஆண்டு கால சிறந்த டைனமிக் 7ஆம் உணர்வு விழித்தெழுதல் விழிப்புணர்வு உளமன உணர்வியல் அனுபவ பயிற்சிக்கு டைனமிக். வணக்கம். திசைகளின் 5 மணி செய்திகள். கோலா குபு பாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர் குறித்து இன்னும் விவாதிக்கப்படவில்லை, பிரதமர் கூறுகிறார். அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் கோலா குபு பாரு சட்டமன்ற தொகுதியில் பக்கத்தான் ஹராப்பான் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் குறித்து இன்னும் விவாதிக்கப்படவில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இன்று பத்தங்காலிக்கு தாம் மேற்கொண்ட வருகையானது பொதுமக்களை சந்திக்கும் நோக்கத்தை கொண்டதாகும் என்று பிரதமர் குறிப்பிட்டார். டிஏபியை சேர்ந்த கோலா குபு பாரு சட்டமன்ற உறுப்பினர் லீ கி ஹியோங் கடந்த மார்ச் 21ஆம் தேதி காலமானதை தொடர்ந்து அத்தொகுதியில் வரும் மே 11ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் டிஏபி சார்பில் போட்டியிடவிருக்கும் வேட்பாளர் குறித்து முடிவு செய்வதற்கு பக்கத்தான் ஹராப்பான் உச்சமன்ற கூட்டம் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று டிஏபியின் ஸ்லாங்கூர் மாநில தலைவர் கோபிந்த் சிங் டியோ கடந்த வாரம் தெரிவித்து இருந்தார். இது தொடர்பாக பிரதமர் அன்வரிடம் கேட்டபோது இன்னும் விவாதிக்கப்படவில்லை என்றார். சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்டதாக நம்பப்படும் 13 வயதுடைய இளைஞரை போலீஸ் காரினால் மோதி மரணம் விளைவித்ததாக கூறப்படும் கார்ப்பரல் அந்தஸ்தில் உள்ள 37 வயது போலீஸ்காரர் ஒருவரை மலாக்கா போலீசார் கைது செய்துள்ளனர். நோன்பு பெருநாள் முதல் நாளான ஏப்ரல் 10ஆம் தேதி மலாக்கா ஜலான் காங்சா கசாங் சாலையில் நிகழ்ந்த இந்த விபத்து தொடர்பாக 6 போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டதுடன் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட 3 வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மலாக்கா மாநில போலீஸ் தலைவர் ஜைனுல் சமா தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட போலீஸ்காரர் இன்று காலை 9 மணியளவில் அலுர்காஜா மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் கைது செய்யப்பட்டதாக ஜைனுல் சமா குறிப்பிட்டார். நோன்பு பெருநாள் அன்று போலீஸ் நிலையத்தில் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டு இருந்த அந்த போலீஸ்காரர் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயம் நடப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து அவர் போலீஸ் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அப்பகுதியை நோக்கி சென்றதாக கூறப்படுகின்றது. அப்போது போலீஸ் வாகனம் 18 வயதுடைய இளைஞரின் மோட்டார் சைக்கிளை மோதியதாக கூறப்படுகிறது. இதில் கடுங்காயங்களுக்கு ஆளான அந்த இளைஞர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் சிகிச்சை பலன் அளிக்காமல் அந்த இளைஞர் பின்னிரவு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பான காணொளி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட போலீஸ்காரர் மீதான விசாரணை 1987ஆம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் கீழ் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடைபெறும் என்று ஜைனுல் சமா உறுதி அளித்துள்ளார். கோலா குபு பாரு அருகில் உள்ள பத்தங்காலி வட்டார மக்களுடன் வெள்ளிக்கிழமை தொழுகையிலும் தொடர்ந்து நடைபெற்ற நோன்பு பெருநாள் உபசரிப்பிலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று கலந்து கொண்டார். பிற்பகல் 12:24 மணியளவில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஸ்லாங்கூர் முன்னாள் மந்திரி பசாரும் பத்தங்காலி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தான்ஸ்ரீ முகமது தைப், ஸ்லாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் போர்ஹான் ஆமன் ஷாவும் கலந்து கொண்டனர். மக்களோடு மக்களாக விருந்து உபசரிப்பில் கலந்து கொண்ட பிரதமரை உள்ளூர் மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். இந்நிகழ்வில் ஸ்லாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமர் கானும் கலந்து கொண்டார். புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகத்தின் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கு பிரிவின் துணை இயக்குனர் ஹம்சா அமட் பினாங்கு மாநிலத்தின் புதிய போலீஸ் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். பினாங்கு போலீஸ் தலைவராக பொறுப்பேற்று இருந்த கவ் காக்சினுக்கு பதிலாக கமிஷனர் அந்தஸ்துடன் ஹம்சா அமட் புதிய பொறுப்பை ஏற்கவிருக்கிறார். இவரின் நியமனம் வரும் மே 13ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. பினாங்கு போலீஸ் தலைவராக பொறுப்பு வகித்து வந்த கவ் காக்சின் கடந்த மாதம் பதவி உயர்வு பெற்று புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகத்தின் போதைப்பொருள் துடைத்தொழிப்பு பிரிவு இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். தனது வளர்ப்பு தங்கையை கத்தியால் குத்தியதாக ஓர் இந்திய லாரி ஓட்டுநர் ஒருவர் தெலவிந்தான் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றஞ்சாட்டப்பட்டார். 52 வயது எல் தியாகராஜ் என்ற அந்த லாரி ஓட்டுநர் மேஜிஸ்ட்ரேட் தி அஸ்வினி முன்னிலையில் நிறுத்தப்பட்டு குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அக்குற்றத்தை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் 3 ஆண்டு சிறை,
மற்றும் அபராதம் அல்லது பிறம்படி தண்டனை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டம் 324 மற்றும் 326A ஆகிய பிரிவுகளின் கீழ் அந்நபர் குற்றஞ்சாட்டப்படுவார். கடந்த திங்கட்கிழமை இரவு 8 மணியளவில் தெலுஇன்தான் தமன் முஹிபாவில் உள்ள தனது வீட்டில் காய்கறி வெட்டும் கத்தியை பயன்படுத்தி 31 வயதுடைய எல் தேவி என்ற வளர்ப்பு தங்கையை நோக்கத்தோடு கத்தியால் காயப்படுத்தியதாக அவ்வாடவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. பஹாங் கந்திங் ஹைலண்ட்ஸில் உள்ள கிளப் ஒன்றில் கடந்த சனிக்கிழமை சண்டையில் ஈடுபட்டதாக எண்மரை போலீஸ் விசாரணைக்காக தேடி வருகின்றது. சம்பந்தப்பட்ட கிளப்பில் இருந்த சிசிடிவி காணொலி பதிவை ஆராய்ந்ததில் 22 முதல் 46 வயதிற்கு உட்பட்ட 8 ஆடவர்கள் அடையாளம் காணப்பட்டதாக பஹாங் போலீஸ் தலைவர் டத்தோ யஹயா ஒத்மான் தெரிவித்தார். இதற்கு முன்பு அக்கலவரத்தில் ஈடுபட்டிருந்ததற்காக கைது செய்யப்பட்ட 4 உள்நாட்டு ஆடவர்கள் மீது தமர்லோ மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் அக்குற்றத்தை ஒப்புக்கொண்ட வேளை தலா 2200 வெள்ளி அபராதத்தில் விடுவிக்கப்பட்டனர். அந்த வழக்கின் மறு செவிமடுப்பு வருகின்ற ஏப்ரல் 17ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இவ்வேளையில் சம்பந்தப்பட்ட கலவரம் குறித்தும் அதில் ஈடுபட்டவர்கள் குறித்தும் தகவல் அறிந்தவர்கள் அருகாமையிலுள்ள போலீஸ் நிலையங்களில் தெரிவிக்கும்படி யஹயா ஒத்மான் கேட்டுக்கொண்டார். பள்ளிவாசலுக்கு சென்று கொண்டிருந்த 3 பாகிஸ்தானியர்கள் மீது காரை மோதி மரணத்தை விளைவித்ததாக ஓர் உணவக தொழிலாளி இன்று தெலுஇன்தான் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டார். முகமது அஜிசோல் அப்துல் ரஷீத் என்ற அந்த உணவக தொழிலாளி மேஜிஸ்ட்ரேட் டி அஸ்வினி முன்னிலையில் நிறுத்தப்பட்டு குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அவர் அக்குற்றத்தை ஒப்புக்கொண்டார். கடந்த புதன்கிழமை இரவு 7:45 மணியளவில் அவ்வாடவர் தெத்ரா ஹைட்ரோ கேனபினல் என்கின்ற போதைப் பொருளை உட்கொண்டு காரை ஓட்டிச் சென்று அப்பிரஜைகளுக்கு மரணத்தை விளைவித்ததாக அவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் 5000 வெள்ளி அபராதம் மற்றும் 2 ஆண்டு சிறை தண்டனை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டம் 15(1)A பிரிவின் கீழ் அவ்வாடவர் குற்றஞ்சாட்டப்படுவார். காலாவதியான சாலை வரி மற்றும் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் BMW ரக காரை ஓட்டி வந்த 30 வயதுடைய ஆடவர் ஒருவர் போலீசிடம் கையும் களவுமாக சிக்கினார். கிளாந்தான் தனாமெராவில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட ஒப் சலாமட் 22 சோதனையின் போது அவ்வாடவர் போலீசிடம் சிக்காமல் தப்பிப்பதற்காக அனுமதிக்கப்படாத இடத்தில் காரை யூ-டர்ன் செய்ததாக தெரிய வந்துள்ளது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இதர ஓட்டுநர்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் காரை செலுத்திய அவ்வாடவரை மடக்கி பிடித்த போது அவர் முறையான ஆவணங்களை கொண்டிருக்காதது உறுதி செய்யப்பட்டதாக தனாமெரா மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் முகமது ஹக்கி அஸ்புல்லா கூறினார். அவ்வாடவரின் காரை சோதனையிட்டதில் பல வகையிலான பட்டாசுகளை உள்ளடக்கிய பெட்டி ஒன்று கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் அதனை பறிமுதல் செய்ததாகவும் முகமது ஹக்கி விளக்கினார். மேல் நடவடிக்கைக்காக அந்நபர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் மேலும் விவரித்தார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.